இதுதான் கவிநாடு கண்மாயில் நம்ம வச்ச நீர்த்துளி வடிவ குறுங்காடு. ஸோ வாட்டர் ட்ராப் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதில் இருக்க மரக்கன்று எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதை சுற்றியும் தண்ணி நல்லா நிற்கிது. மரக்கன்று எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ டாப் ஆங்கிளில் பார்க்குறப்போ உங்களுக்கு புரியும், இது ஒரு வாட்டர் ட்ராப்போட ஷேப்பில் இருக்கும். நீர் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கும் இளைஞர்கள் முழு முயற்சி எடுத்த வைரம் சுதர்ஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கவிநாடு கண்மாயில் இருக்க குறுங்காடு அழகாக இருக்குது, நல்லா வந்திருக்கு. 1118 ஏக்கர் கண்மாயில் உருவாக்கப்பட்ட குறுங்காடு 6-7 மந்த்ஸில் இதோட ஃபுல் க்ரோத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீரின்றி அமையாது உலகு, நீர்நிலைகளின்றி அமையாது நீர். நன்றி எல்லாரும். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மிகப்பெரிய பாசன ஏரியாக திகழ்ந்து வருவது கவிநாடு கண்மாய். 1118 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த நீர்நிலை அமைந்துள்ளது. அதில் குறுங்காடு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்த நிலையில் சில சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து அந்த முயற்சியை மேற்கொண்டனர். குறிப்பாக வைரம் சுதர்சன் கல்லூரி மற்றும் பள்ளி மாணாக்கர்கள் ஒருங்கிணைந்து இந்த குறுங்காடு அமைக்கும் முயற்சிக்கு ஒன்று சேர்ந்து கரம் கொடுத்தனர். நீர்நிலை மீட்பு போராளியாக இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த நிமல் ராகவன் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து அந்த நீர்நிலையை மீட்டெடுத்து அதற்குள்ளாக நீர் துளி வடிவில் ஒரு குறுங்காடையும் அமைத்து அதற்குள் செடிகளையும் விதைகளையும் நடவு செய்து வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த குறுங்காடு வளர்ந்து செழித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் அது குறுங்காடு பல பறவை இனங்களுக்கு, பல பட்சி இனங்களுக்கு இறை கொடுக்கும் வளமான பகுதியாக மாறப்போகிறது என்று நிமல் ராகவன் இது குறித்த தகவலை பகிர்ந்திருக்கிறார். இந்த நீர்நிலையை மீட்க உதவி செய்தவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஹைண்ட் வுட்ஸ் நியூஸ் வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். செய்திகளை வழங்கியோர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெற்றிகரமாக திரையில் கர